சொடக்கு சத்தம் எங்கேருந்து வருது கண்டுபிடிங்க. இந்த 2 விரல் இங்கேருந்து தான் வருதா? இல்லை, இங்கேருந்து வருது. செக் பண்ணி பாருங்கள். இங்கே வேணால் ஒரு விரலை வச்சுட்டு இப்படி பண்ணுங்க. இந்த விரலை தள்ளி போயிட்டு இங்கே தான் படுது பாருங்க. நீங்களே செக் பண்ணி பாருங்கள். இங்கே நீங்களே இன்னொரு விரலை வைங்க, வச்சுட்டு அடித்து பாருங்கள். அந்த இடம் இல்லைனா இப்படி பண்ணால் தான் வருது. சவுண்டு வர இடத்துல நீங்கள் இது போல் கை வச்சு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.